ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜய் மாஸ் மீடியா. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆல் எஜுகேஷன் அப்டேட்ஸ் உங்களை ரீச் ஆகும். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது ஸ்கூல் அண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, தொடர்ந்து ஒரு வார காலமாக பார்த்திங்கன்னா பரவலான மழை வந்து பெய்ந்துன்னு தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, இந்த மழை காரணமாக பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து விடுமுறை அளிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து ஒரு சில மாவட்டங்களில் மழை இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அளிக்கல. ஸோ அதை பற்றி தான் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஷேர் பண்ணிங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சின்னு இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களை பார்த்திங்கன்னா பரவலான மழை பெய்ந்துன்னு தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்படலை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாவட்டங்களில் பெரும்பாலுமான மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் பள்ளிகளும் கல்லூரிகளும் செயல்பட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அளிச்சிருக்காங்க. அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 23 ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ்க்கு லீவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர், கன்னியாகுமரி, நீலகிரி, நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசி, புதுக்கோட்டை, விருதுநகர். ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸுக்கு மட்டும் லீவ் விட்டுருக்காங்க. ஒரே ஒரு மாவட்டத்தில் மட்டும்தான் வந்து கல்லூரிக்கு விடுமுறை. அது எது வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு லீவ் விட்டுருக்காங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா மழை காரணமாக விடுமுறை எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இருக்கும் மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் பள்ளிகளும் கல்லூரிகளும் செயல்படும்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஏமாற்றத்தை தான் அளிச்சிருக்கு மாணவர்களுக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மழையோட தாக்கம் அதிகரிக்கிற சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அளிக்கிற கட்டாயத்தில் இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனி வருகின்ற நாட்களில் பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அளிக்க வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்டேட்டை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மழையின் காரணமாக விடுமுறை அறிவித்தாலோ இல்லை மழை ரிலேட்டடாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட் எந்த அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.